Hello viewers, welcome to my channel Herbal Medicine Chennai with Dr. Rajalakshmi Parthasarathi. So இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது ஒரு cough syrup, herbal cough syrup. இது வந்து for all kinds of cough. இப்போ வந்து நிறைய patients வந்து coughக்கு தான் நிறைய they need some tonic. So இது வந்து herbal medicine cough-let அப்படின்னு சொல்றது. இது வந்து டானிக் பேஸில் கிடைக்குது. ஹிமாலயாஸோட ஒரு நல்ல ப்ராடக்ட்டு. காஃப்-லெட் சிரப் இஸ் கிவன் ஃபார் காஃப். இது காலையில் ஒரு 2 மூடி, நைட்டு 2 மூடி குடிச்சிட்டு வந்தாலே காஃப் வந்து சப்ரஸ் ஆகும். பெஸ்ட்டு காஃப் மெடிசன். இது வந்து உங்களுக்கு ட்ரௌசியாலாம் பண்ணாது. ஸோ மேட் வித் பியூர் ஹெர்ப்ஸ். ஸோ இட் இஸ் அ வெரி குட் medicine for cough. Thank you so much for watching my video. Please subscribe.